அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்து நியூ ஆலாண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நியூ ஆலாண்ட் டிராக்டரோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதுசாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விற்பனைக்கில் இருக்கிற டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா நியூ ஆலாண்டில் 4710 மாடல் டிராக்டர் தாங்க. 4 வீல் டிரைவிங் டிராக்டருங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் வந்து என்னென்னா 2018 மாடல் டிராக்டருங்க. நம்பர் ஆஃப் தி ஓனர்ஸ் வந்து எவ்வளோ ஓனர்னால் சிங்கிள் ஓனருங்க. வண்டியில் கிளச்சு டைப்புன்னு பார்த்தீங்கன்னா 12 கிளச்சுங்க. பிரேக்ஸ் எல்லாம் வந்து ஆயில் பிரேக்ஸ் தாங்க. ஸ்டேரிங் டைப் வந்து பவர் ஸ்டேரிங்க. இந்த டிராக்டருக்கு வந்து ஃபைனலாக ஓனர் வந்து என்ன ரேட் வந்து சொல்கிறாருன்னா 4,15,000 ரூபாய் வந்து சொல்கிறாருங்க. 4,15,000 ரூபாய் வந்து சொல்கிறாருங்க. விலை வந்து நெகோசியபிள் தாங்க. நேரில் பார்த்து பேசல விலை வந்து அனுசரித்து குறைத்துக்கலாம்னு வந்து சொல்லியிருக்கிறாருங்க. மற்ற விவரங்கள் எல்லாமே டைரெக்டாக வந்து ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்க சொல்லிட்டாருங்க. வண்டியோட மற்ற விவரங்கள் எல்லாமேங்க. இந்த வண்டி இருக்கிற இடம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பக்கத்தில் தாங்க இருக்குதுன்னு வந்து சொல்லியிருக்காருங்க. திருவண்ணாமலை மாவட்டம் பக்கத்தில் தாங்க இருக்கிறத வந்து சொல்லியிருக்காருங்க. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றாங்க. வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்து வண்டியோட கண்டிஷன் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போன்று உங்களோட டிராக்டர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை நம்மளோட சேனலில் விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைக்குன்னு போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.